ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோர்டு ஃபிகோவில் கஸ்டமர் ஏசி கம்ப்ரஸரை மாற்றணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாரு. வாங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்ப்போம். கஸ்டமருக்கு ஏசி ஆன் பண்ணோனையுமே இன்ஜினில் கீச்சு கீச்சுன்னு நாய்ஸ் கேட்குது. நான் ஏற்கனவே வெளி கேரேஜில் செக் பண்ணிட்டேன். அவங்க கம்ப்ரஸரை தான் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எனக்கு கம்ப்ரஸரை சேஞ்ச் பண்ணி தரீங்களான்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாரு. சரிங்க சார், நான் செக் பண்ணிக்கிறேன்னு சொல்லி செக் பண்ணேன். செக் பண்ணி பார்த்ததில் அந்த கிளச்சில் வர புள்ளி ஒன்று இருக்கும். அந்த புள்ளியில் சென்டரில் வர பேரிங் போயிருந்தது. அந்த பேரிங்கை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் சார், நமக்கு செலவு கம்மி. நீங்கள் ஏசி கம்ப்ரஸரை மாற்றினீங்கன்னா மேக்ஸிமம் 14,000 டு 15,000 வரும். ஏசி கேஸ்லாம் ஏற்றணும் சார், கலட்டி மாட்டுற கூலி வேறு இருக்குது. நம்ம கம்ப்ரஸரை கலட்டாமையே நான் பண்ணித்தரேன் சார்னு சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு பேரிங்கை சேம் பேரிங்கை வாங்கி நான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி மாட்டி கொடுக்கவும் அந்த நாய்ஸ் எதுவுமே இல்லை. ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாரு, ஏசி ஆன் பண்ணி பார்த்தாரு, கூலிங்லாம் பயங்கரமாக வந்தது, நல்லா இருந்தது. அவருக்கு லோ காஸ்ட்டில் நான் பண்ணி கொடுக்கவும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வண்டியில் இதே மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் மாற்றணும்னு அவசியம் இல்லை. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.